கடந்த 4, 5 நாட்களாக கனமழையானது விட்டு விட்டு பெய்து வருகிறது. குறிப்பாக இரவு நேரங்களில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையானது நேற்றைய தினம் கிட்டத்தட்ட ஒரு 2, 3 மணி நேரம் வெளுத்து வாங்கியது. இந்த நிலையில் குழந்தைகள் மற்றும் கல்லூரி மாணவர்களுடைய பாதுகாப்பு கருதி நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் உத்தரவிட்டிருக்கிறார். நாகை மாவட்டத்தை பொறுத்தவரை குறிப்பாக நாகப்பட்டினம், சிக்கல், திருமருகல், கீழ்வேலூர், திருப்புண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்று இரவிலிருந்தே கனமழையானது பெய்து வந்தது. இந்த சூழ்நிலை காரணமாக தான் தற்போது விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பொதுமக்கள், குழந்தைகள் என அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் அந்த அந்த மழை நீரானது தாழ்வான பகுதிகளில் தேங்கி இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் விடிய விடிய பெய்த கனமழை காரணமாக மழைநீர் தேங்கி இருந்தாலும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் நகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக தண்ணீரை வடிவைக்கும் பணிகளில் இந்த ஊழியர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்த விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சகாதேவன், உங்களுடைய விரிவான